நமஸ்காரம். ஸ்ரீராம அனுயாத்திரையில் முதல் நாளான இன்று, அதாவது நேற்று, நாசிக் பஞ்சவட்டியில் சில இடங்களை தரிசித்துக் கொண்டோம். எல்லாரும் அறிந்த ஊர் நாசிக். நாசிகா என்றால் மூக்கு. சூர்பனகையினுடைய காது மூக்கை அறுத்து அவள் சீதையை கொல்ல பார்த்ததற்காக ராமபிரான் லக்ஷ்மணன் மூலம் தண்டித்தார். அந்த மூக்கருந்து விழுந்த இடமானபடியால் நாசிகா என்றால் மூக்கு. அதன் பேரிலேயே நாசிக் எனும் இந்த ஊர் வழங்கப்படுகிறது. பஞ்சவடி என்னும் இடம் 5 மரங்களோடு விளங்குகிறது. இவ்விடத்தில் லக்ஷ்மணன் பர்ணசாலை கட்ட அங்குதான் மூவரும் ஆனந்தமாக வாழ்ந்தனர். நேற்றே நான் சொன்னது போல் 2 ஆண்டுகளும் 10.5 மாதங்களும் இந்த பஞ்சவடியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இங்கு நுழையும் போதே ஜட்டாயுவை சந்தித்தனர். பின்னர் தான் இங்கு வந்து வசித்தார்கள். இது கோதாவரி நதிக்கரையில் உள்ளது. இந்த இடம் 4 கும்பமேளா நடக்கும் இடங்களில் ஒன்று. கங்கைக்கரையில் ஹரித்வாரம், திரிவேணி சங்கமம் பிரயாகராஜ், அங்கு நடக்கும் கும்பமேளா. க்ஷிப்ரா நதிக்கரையில் உஜ்ஜைன் நகரத்தில் நடக்கிறது. 4வது இந்த கோதாவரி கரையில் நாசிக்கில். கும்பமேளா என்பது அந்த நதிக்கரையில் இருக்கும் இடத்தை பொறுத்து கொண்டாடப்படுவது. ஆனால் புஷ்கரம் என்பது அந்த நதியின் பல இடங்களிலும் கொண்டாடப்படுவது. புஷ்கரம் உற்சவத்தில் நதிக்கு முக்கியத்துவம், கும்பமேளாவில் நதிக்கரையில் இருக்கும் இடத்துக்கு முக்கியத்துவம். இங்கிருக்கும் கோதாவரி நதியில் ராமனும் சீதையும் நீச்சல் போட்டி நடத்தி அதில் வேண்டுமென்றே ராமன் தோத்து சீதை வெற்றி பெற்றாள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இடம் இது. காம் சுகம் ததாதி இதி கோதா. சுகத்தை கொடுப்பவள் கோதாவரி. ஆண்டாளுக்கு கோதான்னு திருநாமம். அதனால் இந்த பெயரிலேயும் கோதாவரியில் கோதா, ஆண்டாள் பெயரும் கோதா. அவள் திருப்பாவை மூலம் நமக்கு உபதேசத்தை கொடுத்து சுகம் கொடுத்தாள். இங்கு தன்னுடைய புனிதமான நீராலே கோதாவரி தாய் அனைவருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கிறாள். இந்த இடத்தில் மற்றொரு சிறப்பு, ஒரு சங்கமம் இருக்கிறது. திரிவேணி சங்கமம்னு பிரயாராஜில் சொன்னால் 3 நதிகள் கூடும் இடம். ஆனால் இங்கு கபிலா என்று ஒரு நதியும், அது ஒரு சிற்றாறு, கூடவே கோதாவரியும் 2ம் கூடும் இடம். அந்த இடம் தபோவனம் என்னும் ஸ்தலத்தில் உள்ளது. லக்ஷ்மணன் இங்கிருந்து தவம் புரிந்தார். அதாவது ராமனை காத்தல் தான் அவருக்கு தவம். கண்ணும் கருத்துமாக பார்த்தார். அப்போதுதான் சூர்பனகை வந்து சேர்ந்தாள். ராமபிரானிடத்தை ஆசை கொண்டாள். சீதையை கொல்ல பார்த்தாள். ராமன் ஜாடை காட்ட லக்ஷ்மணன் காதுமூக்கு அறுத்தார். அந்த நடந்த இடத்தை எல்லாம் தரிசித்துக் கொண்டோம். அதனாலே ஒரு புறம் பஞ்சவட்டி, அங்கு சீதா குஃபா என்கிற இடம் உள்ளது. ஒரு சின்ன குகை. ஒவ்வொருத்தராக தவழ்ந்து போய்த்தான் தரிசித்தோம். இங்கு சீதையை மறைத்து வைத்துவிட்டு மாயா சீதா என்பவளைத்தான் ராவணன் தூக்கிச் சென்றான். சீதை போகவில்லை என்றும் உள்ளூரில் கூறுகிறார்கள். காலாராம், கோரேராம் என்ன 2 ராமர் கோயில்கள். ஒருத்தர் கருப்பு ராமர், அவர் சிலையிலேயும் பண்ணப்படவில்லை. கல் விக்கிரகம் இல்லை, சுண்ணாம்பு விக்கிரகம் இல்லை, மரத்தால் ஆக்கப்பட்டவரும் இல்லை. கோதாவரி நதியில் அவர் கண்டெடுக்கப்பட்டார். கருப்பு மணலாலேயே ஆக்கப்பட்ட
விக்கிரகம். பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறார். அதே போல வெளுப்பு சலவக்கல்லில் கோரேராம், லக்ஷ்மணன் பர்ணசாலை கட்டிய இடம், இவற்றையெல்லாம் இன்றும் காணலாம். இந்த கோரேராம் மந்திர், இந்த பெருமாள் என்றோ வந்தவர். ஆனால் இன்றிருக்கும் இந்த கல்லு கட்டடத்தை ஓடேஸ்வர் என்பவர் 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கட்டியிருக்கிறார். இதை போல்தான் நம் பாரத தேசத்தில் குறுக்கிலும் நெடுக்கிலும் எத்தனை கோயில்கள், எத்தனை பழமை. இந்த தர்மத்துக்கே உண்டான ஏற்றம். முதல் நாள் அன்று நாசிக் பஞ்சவட்டியில் கோதாவரியில் நீராடி கரையிலே இருக்கும் இந்த ஸ்தலங்களை எல்லாம் சேவிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றோம். நாளைக்கு பிரம்மகிரி மலையிலே ஏறி கோதாவரியினுடைய உற்பத்தி ஸ்தானம் சேவிக்க வேணும் என்ற ஆசை ராமனே நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. வேலுக்குடி ஸ்ரீ உவே கிருஷ்ணன் சுவாமி வழங்கும் ஸ்ரீ ராமாயணம் என்னும் தொடர் உபன்யாசத்தை தினமும் உங்கள் மொபைலில் கேட்டு பயன்பெற கிஞ்சித் என் பணி என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளவும்.